Hi everyone, welcome you all. இன்னைக்கு நம்ம இன்னொரு டாய் பார்க்கலாம். வுடன் ஜிக்ஸா பசில். இட்ஸ் வுட் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லிட்டு வுட்டில் நம்ம இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இது மாதிரி பீசஸ் இந்த மாதிரி இது வர்றது வந்து வீடியோ கேம்ஸில் பார்த்துருப்போம். நிறைய வீடியோ கேம்ஸில் அந்த மாதிரி பீசஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வுடன் போர்டு. பார்த்திங்கன்னா வுடன் போர்டு. இந்த போர்டை வச்சுட்டு நம்ம பேஸாக வச்சுட்டு இந்த கொடுத்துருக்கிற பீசஸில் நம்ம டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் இமேஜஸ் பண்ணலாம். என்னென்ன இமேஜஸ் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு இந்த போர்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக பிஃபோராக ஒட்டி இருந்ததில் அந்த மாதிரி பிஃபோராக ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி கம்ப்ளீட்டாக நம்ம அந்த போர்டை வந்து பிளாங்க் ஸ்பேஸ் இல்லாத அளவுக்கு ஃபில் பண்ணணும். மேபி இதை பார்த்து கூட பசங்க பண்ணட்டும், கிட்ஸ் பண்ணட்டும், இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டாக அந்த போர்டை ஃபில் பண்ணுறதுக்கு 2 டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டைப்பு, இந்த மாதிரி ஒரு டைப்பு. இப்படி கூட பண்ணலாம். இதையே மாற்றி கூட ரிவர்ஸாகவும் பண்ணலாம். ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பார்க்கலாம். அதே ஏபிசிடி இந்த இதில் யூஸ் பண்ணி நம்பர்ஸு எப்படிலாம் மேக் பண்ணலாம் அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஷிப்பு, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பிளேன், அதுக்கப்புறம் அது ஹவுஸ், அதுக்கப்புறம் வந்து இது ஒரு பஸ் டைப்பில். அது மாதிரி நம்மளோட க்ரியேட்டிவிட்டி என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, சில்ட்ரன்ஸோட க்ரியேட்டிவிட்டி என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் வார்னிங் வேறு கொடுத்துருக்காங்க. அண்டர் 36 months வந்து ஸ்மால் டாய்ஸாக இருக்கிறனால அவங்க வந்து அது உடஞ்சிச்சின்னா வாய்க்குள்ளே போயிடும்ல, அதுக்காக வார்னிங் கொடுத்துருக்காங்க. 3+ ஏஜ் 4 அவங்களுக்குலாம் அது சூட் ஆகும். ஸோ ஓகே, இதை எப்படி ப்ளேஸ் ஓகே. ஃபஸ்ட்டு வந்து 1 2 3 அப்புறம் ஏபிசி அதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ண சொல்லலாம். நம்மளோட இஷ்டம்தான். நம்ம அதாவது கொடுத்துருக்குற பீசஸை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியுங்கிறத பண்ணலாம். இதுவும் நான் அமேசானில் தான் ஆன்லைனில் ஷாப் பண்ணது. ஏன் இந்த மாதிரி டாய்ஸை வந்து ரிவ்யூ போடணும்னு நினச்சேன்னா, நம்ம ஒரு ஷாப்புக்கு போனால் என்ன மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுக்குறதுனே நம்மளுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம யூஸ்ஃபுல்லானதாக இருக்கணும், அவங்களுக்கு பிரெயின் டெவலப்மெண்ட்டாகவும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டாய்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமேங்கிறதுக்காக தான் ரிவ்யூ போடுறேன். பட் இது நான் ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நான் வாங்கினதை நான் உங்களுக்கு கிட்ஸ்க்காக என்னென்ன மாதிரி இருக்கும்னு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நான் பண்ணுறது. ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி இது போடுறது பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ்.